ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய வாய்த்தமிழ சேனலில் பார்க்குறது என்ன அப்படின்னா, அதாவது பித்தத்தை குறைக்கிறதுக்கும் காய்ச்சல் வந்தால் சளி பிடிச்சா இந்த மாதிரி தொல்லையில் இருக்கும்போது எந்த மாதிரி டீ எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தான் முதல் முறையாக நம்ம வாய்த்தமிழ சேனலில் பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சேனலுக்குள்ளார மருத்துவ குறிப்புகளும் மற்றும் இயற்கை தொடர்பான பாரம்பரியமான உணவு பழக்கவழக்கங்களையும் பதிவேற்றம் செஞ்சுட்ருக்கோம். இந்த டீ ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு பொடி ஒன்று தயார் பண்ணிக்கலாம். அது எப்படி தயார் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதற்கு ஒரு சின்ன கப் அளவு நான் கொத்தமல்லி விதைகள் எடுத்துட்டேன். இது பித்தத்தை நல்லா குறைக்கக்கூடியது. உடலில் ஏதாவது பித்தம் இருந்துச்சுன்னா, இல்லை உடல் சூடாக இருக்குது, வாய் கசப்பு தன்மை இருக்குது அப்படின்னா இந்த கொத்தமல்லி நீங்கள் டீ போட்டு குடிச்சிங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். அதனால் கொத்தமல்லி விதைகள் ஒரு கப் அளவு நம்ம எடுத்துக்கிட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன டேபிள் ஸ்பூன் அளவு மிளகு எடுத்தாச்சு. மிளகோட அளவு கம்மியாக தான் கொடுத்துருக்கேன். சின்ன டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்துக்கங்க. அடுத்து பட்டை, அதாவது லவங்கப்பட்டைன்னு சொல்லுவாங்க இல்லையா, இது எடுத்துங்க. இதனுடைய நற்பலன்கள் நிறைய இருக்குது. அடுத்து ஏலக்காய் ஒரு 10 எடுத்துக்கலாம். லவங்கப்பட்டை பார்த்திங்க அப்படின்னா நீரிழிவு நோய் வராமல் பார்த்துக்கலாம், மூட்டு வலி இல்லாமல் பார்த்துக்கலாம், மேலும் இரும்பல் அந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் அதுக்கும் இந்த லவங்கப்பட்டை நல்ல ஒரு தீர்வாக இருக்கும். அதுக்காக நம்ம இதில் லவங்கப்பட்டையும் சேர்த்துக்கிட்டோம். ஏலக்காய் வாசனைக்காகவும் மேலும் ஜீரண சக்தி தூண்டுறதுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே பண்ணலாம். அடுத்து ஒரு சின்ன கட்டி அளவு சுக்கு, அதாவது ட்ரை ஜிஞ்சர்னு சொல்லக்கூடிய சுக்கு எடுத்துக்கிட்டோம். இது உங்கள் தொண்டையில் இருக்கக்கூடிய கரகரப்பு தன்மையை நீக்கும், நல்லாயிருக்கும். உடல் சோர்வு இல்லாமல் பார்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா ஆற வச்சுருங்க. இதை பொடியை நல்லா அரைச்சிட்டேன். இந்த மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் குறகுறப்பாக தான் இருக்கும். காரணம் என்னென்னா கொத்தமல்லி போட்டிருக்கிறதுனால அந்த பொடி கொஞ்சம் குறகுறப்பு தன்மை தான் இருக்கும். இதுக்கு மேலே நைஸாக உங்களால் அரைக்க முடியாது. இதில் போட்டிருக்க பொருள் பார்த்திங்கன்னா கொத்தமல்லி விதைகள் ஒரு சின்ன கப் அளவு எடுத்தாச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, அதுக்கப்புறம் 2 பெரிய சைஸ் பட்டை, ஏலக்காய் 10 ஏலக்காய், சுக்கு ஒரு கட்டி. இது எல்லாம் சேர்த்துட்டு நல்லா வறுத்துட்டு அதை இந்த பொடி பண்ணி வச்சாச்சு. இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் 1 மந்த்துக்கு அளவு கூட ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இப்போ டீ போடலாங்க. இதில் 1 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ இதில் 2 டேபிள் ஸ்பூன் நான் 2 டம்ளர் டீ போட போகிறேன். 2 டேபிள் ஸ்பூன் அந்த பொடி போட்டேன். அது நல்லா இந்தளவு கொதிக்கட்டும். அதில் இருக்கிற எசன்ஸ் எல்லாமே நல்லா இறங்கட்டும். 1 நிமிடங்கள் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் ரெகுலராக என்ன டீ தூள் பயன்படுத்துவீங்களோ அந்த டீ தூள் 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்குங்க. இந்த மாதிரி நல்லா கொதிக்கிறதுக்கு அப்புறமா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துறேன். அப்போ இதுக்கு 4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துங்க 2 டம்ளர் டீனா. அப்புறம் 1 டம்ளர் அப்படியே நல்லா திக்கான பால் சேர்த்துட்டேன். திக்கான பால் சேர்த்துற அளவுக்கு நல்லா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. ஏற்கனவே ரொம்ப நேரம் கொதிச்சிருனால இது ஒரு அளவுக்கு பொங்கி வந்துச்சுன்னா போதும். நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஃபில்டரை வச்சு வடிகட்டிடலாம். இது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியமானது. பித்தம் இருந்ததுன்னா குறைச்சிரும். தொண்டையில் கரகரப்பு தன்மை இருந்தால் குறைஞ்சிரும். காரணம் அதில் கூடிய சுக்கு இது எல்லாமே உடலில், அதாவது தொண்டையில் இருக்கக்கூடிய கரகரப்பு குறையக்கூடியது. உங்களுக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னா சாதாரணமாக டீ குடிக்கிறத தவிர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு பொடி பண்ணி வச்சுட்டு இந்த டீ நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா உடலில் நல்லா பித்தத்தன்மையை குறைக்கவும் செய்யும். நல்லா வாய் கசப்பு உங்களுக்கு குறைய செய்யும். இந்த பொடியை அரைச்சிட்டு வீட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் எந்த டைமில் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு உடல் சோர்வாக இருந்ததுன்னா அப்போ இந்த மாதிரி ஒரு டீ போட்டு ப்ரிப்பேர் பண்ணி குடிச்சிங்க அப்படின்னா நல்லா புத்துணர்ச்சியாக இருக்கும். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம ஆஹித்தமிழ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.